திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 934, அதிகாரம் சூது. இது ஒரு புறநானூற்று நிகழ்வு. ஒரு நாள் உறையூரில் இருந்த சோழ மன்னன் நலங்கிலியின் அரண்மனையில் மன்னரின் தம்பி மாவளத்தானும் புலவர் தாமப்பல் கண்ணனாரும் பொழுதுபோக்கிற்காக சொக்கட்டான் விளையாட ஆரம்பித்தனர். புலவருக்கு சொக்கட்டான் விளையாட்டில் அதிகமான பழக்கமோ திறமையோ கிடையாது. ஆனால் மாவளத்தான் அதில் நன்கு திறமை பெற்றவர். தொடக்கத்தில் பொழுதுபோக்கிற்காக ஆரம்பித்த விளையாட்டில் சிறிது நேரம் சென்றதும் ஆட்டத்தில் அக்கறையும் சுறுசுறுப்பும் ஏற்பட்டுவிட்டது. தாமப்பல் கண்ணனார் விளையாட்டிற்கு புதியவர் என்பதால் மாவளத்தானே வென்று கொண்டே இருந்தார். புலவர் எவ்வளவோ முயன்று பார்த்தும் ஓராட்டத்தில் கூட அவரால் மாவளத்தானை வெல்ல முடியவில்லை. எப்படியாவது ஒரு முறையாவது மாவளத்தானை வென்றுவிட வேண்டும் என்ற ஆசையால் மாவளத்தானுக்கு தெரியாமல் வெற்றியை தரும் சூதுகாய்களில் ஒன்றை எடுத்து தனது மேலாடையில் மறைத்துக் கொண்டார். இதை கண்டுகொண்ட மாவளத்தான் ஆத்திரத்தில் எதிரில் இருப்பவர் புலவர் என்பதையும் மறந்து தன் கையில் இருந்த மற்றொரு காயை புலவரின் தலையின் மீது வீசி எறிந்தார். சூதுகாய் புலவரின் முன்னெற்றில் பட்டு இரத்தம் பீரிட்டது. இதை சற்றும் எதிர்பாராத புலவர் தாம் செய்தது குற்றமாயினும் மாவளத்தான் செய்தது வன்மையான செயல். அதனால் புலவர் மாத்திரத்தில் நீ குலத்தில் பிறந்தவன்தானா என்று வன் சொல்லில் வசைபாடினார். இதை கேட்ட மாவளத்தான் சீறி எழாமல் நாணி தலைகுனிந்தார். சிறிது நேரத்தில் தான் விடுத்த பண்பற்ற சொல்லை உணர்ந்த புலவர், வளவா, என்னை மன்னித்து விடு. குற்றத்தை முதலில் செய்தது நானாக இருந்தும் நீ ஏன் குற்றம் செய்தவன் போல் நாணமடைகிறாய்? இது அல்லவா உயர்குடியில் பிறந்தார் பண்பு என்று மன்னிப்பு கோரினார். மாவளத்தானும் தனது செயலுக்காக புலவரிடம் மன்னிப்பு கோரினார். அதற்கு புலவர், நான் ஆசையால் தவறு செய்தேன், நீ ஆத்திரத்தால் தவறு செய்தார். ஆனால் இந்த இரண்டுக்கும் காரணம் சூதுதானே என்றார் புலவர். ஒருவருக்கு துன்பங்கள் பலவற்றையும் உண்டாகி புகழையும் கெடுக்கும் சூது போல் வறுமையை கெடுப்பது வேறொன்றுமில்லை என்பதை, சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். சூது ஆடினால் சிறுமை, சூதை ஒழிப்பதே பெருமை.